இங்க இந்த பொண்ணு குட்டி பையனும் இந்த டாக் பியூட்டி பார்லருக்கு கூட்டிட்டு வராங்க. அப்ப டோர்ல பொண்ணுங்க குட்டி பசங்க யாரும் அலௌட் இல்லைன்னு ஒட்டிருக்கிறத பார்த்துட்டு 2 பேரும் ஃபீல் பண்ணிட்டு இந்த டாக மனசே வராம கதவை திறந்து உள்ள விடுறா. கொஞ்ச நேரம் கழிச்சு மனசு கேட்காம என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு டோரை திறந்ததும் அலார சத்தம் கேக்குது. உடனே இவ ஒரு ஐடியா பண்ணி முகத்துல 2 பேரும் ஆளுக்கு ஒரு மாஸ்க போட்டுட்டு வந்து டோரை திறந்ததும் அப்பவும் அலாரம் அடிக்குது. சரின்னு ஒரு இன்விசிபிள் பிளாங்கெட்குள்ள 2 பேரும் ஒளிஞ்சிட்டு வந்து டோரை திறந்தாலும் அப்பவும் அலாரம் அடிக்குது. அதனால இந்த பொண்ணு ரொம்பவே டென்ஷன் ஆகி அந்த இன்விசிபிள் பிளாங்கெட்டை தூக்கி போட்டுடுறா. அதுக்குள்ள அவளுக்கு ஒரு ஐடியா வருது. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த டாக்ஸை பிடிக்கணும், அந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ரெட் கலர் ஹார்ட்டை தெரிக்க விடுங்க. கடைசியா இந்த 2 பேரும் ஒரு மேஜிக்கை போட்டு டாக் பொம்மையா மாறி அந்த டோர் கிட்ட போனதும் அந்த டோரும் மெதுவா திறந்துடுது. இவங்களும் உள்ள போயிடுறாங்க. வேற லெவல்ல